ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க கிச்சன் டிப்ஸும் ஃப்ரிட்ஜு டிப்ஸும் தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், நான் முட்டையை ஒரு 5 முட்டை போல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம தொளிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம குழந்தைய கூட நம்மளுக்கு ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டை போட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு 2 டைம் குலுக்குனிங்கன்னா போதுங்க. முட்டை ஓடெல்லாம் நல்லா உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம பூண்டெல்லாம் நான் அதிகமாக வச்சுருப்போங்க. பூண்டு தொளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பூண்டு தொளித்தாலும் கையில் பூண்டு வாசமாக அடிக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஈஸியான ஒரு டிப் தான் பார்க்க போகிறேங்க. பாருங்கள், நான் கொஞ்சமாக பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் லைட்டாக தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ நான் பேன் சூடானோன்னா நம்ம பூண்டை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட் போல் இந்த மாதிரி லைட்டாக பூண்டை வறுத்தா போதுங்க. ரொம்ப வறுக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி லைட்டாக பூண்டோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டால் போதுங்க. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ பாருங்கள், பூண்டு எவ்வளோ ஈஸியாக தொளிக்க வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரீசருக்குள்ளே பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுக்கு இந்த டிப்பு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீசருக்குள்ளே ஐஸ் கட்டியே பிடிக்காதுங்க. வாங்க அது என்ன டிப்புன்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக வடிகட்டி வச்சு உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ ஃப்ரீசருக்குள்ளே கொண்டு போயிருக்கேங்க. இப்போ பாருங்கள், என்னோடய ஃப்ரீசர் பாக்ஸில் அந்தளவுக்கு உப்பு இல்லைங்க. ஒவ்வொரு ஃப்ரீசர் பாக்ஸில் பார்த்திங்கன்னா அதிகமாக உப்பு இருக்குங்க. ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி உப்பு போட்டு அப்படியே சளிச்சு விடுங்க. கீழே உப்பு பூரா ஸ்டோர் ஆகும்போது நம்மளுக்கு ஐஸ் கட்டி சீக்கிரம் கரைஞ்சிருங்க. இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் எல்லாம் ஒவ்வொரு பக்கம் ஐஸ் கட்டி அதிகமாக இருக்குங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னி கூட ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு ஐஸ் கட்டி இப்போ அதிகமாக இருக்குது பாருங்கள் என்னோடய ஃப்ரீசருக்குள்ளே. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் நான் கல்லுப்பு எடுத்துருக்கேங்க. ஒரு பேட் எடுத்துருக்கேங்க. அந்த பேடை கல்லுப்பில் போட்டுட்டுங்க இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விடுங்க. இப்படி லைட்டாக தேய்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட மேலே ஓரங்களில் சைடில் இருக்கிற ஐஸ் கட்டி பூராவே சீக்கிரமாகவே கரைஞ்சிருங்க. ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விடுங்க. எனக்கு அதிகமாக மேலே தான் ஐஸ் கட்டி இருக்குங்க. சைடுகள்லாம் 2 சைட்லேயும் ஐஸ் கட்டி இருக்காது. ஆனால் மேலே அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ 1 நிமிஷம் கூட ஆகலை. ஐஸ் கட்டி எந்த அளவுக்கு நம்மளுக்கு கரைஞ்சி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஐஸ் கட்டியெல்லாம் எடுத்துட்டோங்க. ஏன்னா நம்ம ஒரு கத்தி வச்சோ இல்லை ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்மளுக்கு ஃப்ரீசருக்குள்ளே டேமேஜ் ஆயிருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீசரில் கூலிங்கே ஆகாதுங்க. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, ஒரு பவுல் நிறைய உப்பு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீசர் பாக்ஸில் ஐஸ் கட்டி தேங்கவே தேங்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பையும் யூஸ் பண்ணி பாருங்கள்.
அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு 2 நாள் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ் பண்ணி விட்டுருங்க உங்கள் ஃப்ரிட்ஜை. உள்ளுக்குள்ளே ஐஸ் கட்டியே நமக்கு வந்து தங்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து நம்ம ஃப்ரீசரை ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதே வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா, உங்களோட ஃப்ரிட்ஜில் அதிகமாக வந்து ஐஸ் கட்டி இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட்டை உள்ளே வச்சுருங்க. ஏன்னா பின்னாடி பாக்ஸ் வச்சுருப்போம். பாக்ஸில் வந்து தண்ணி வழிஞ்சு வந்தாலும் அது வந்து நம்ம சிலிண்டர் மேலே பட்டால் சம்டைம்ஸ் வந்து ஃப்ரிட்ஜு வெடிக்கக்கூட வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு பதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட்டை உள்ளே வச்சுட்டிங்கன்னா, அந்த பெட்ஷீட்லேயே வந்து எல்லா தண்ணியும் கரைஞ்சிருங்க. நம்ம எடுத்து கூட நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. இந்த டிப்பும் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.